புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் சத்துணவு தந்திட்ட சரித்திர நாயகன் முப்பிறவி கண்ட முதல்வர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு உரிய சொந்தக்காரர் அண்ணாவின் இதயக்கனி ஏழைகளின் இதய தெய்வம் மெரினா கடற்கரையிலே சந்தன பேழையிலே மட்டுமல்லாது ஏழைகளின் இதயத்திலும் இன்னமும் குடிகொண்டிருக்கும் கோமான் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாள் இந்த பூவுலகிலே அவதரித்தார். 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24 வரை தன்னுடைய இங்கு இந்த புவியிலே வாழ்ந்திருந்துள்ளார். 1977 முதல் 3 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டிலே சிறப்பாக ஆட்சி செய்துள்ளார். எம்ஜி சக்கரபாணி என்பவருடைய தம்பியாகிய டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் 1936ஆம் ஆண்டு சதி லீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய திரைத்துறையில் தன்னுடைய காலடியை எடுத்து வைத்தார். வரலாற்றிலே வெற்றி பெற்ற எந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிஞர்களாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பால் தான் முன்னேறுகிறார்கள் என்பதற்கு டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். ஆரம்ப காலகட்டங்களிலே நாடகங்களிலே நடித்து அந்த நாடகத்திலிருந்து திரைத்துறைக்கு பின்னர் வந்தார். ஆரம்ப காலகட்டங்களிலே சாப்பாட்டுக்கு மிகவும் கஷ்டப்பட்ட அந்த காரணத்தினால்தான் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் இந்த சத்துணவு திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார். டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்திய நாட்டினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா என்ற விருதினை இந்திய அரசாங்கம் வழங்கி கௌரவம் செய்தது. இவர் பல்வேறு நபர்களை கல்வி பயில வைத்துள்ளார், படிக்க வைத்துள்ளார். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் தற்பொழுது அமைச்சராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய துரைமுருகன் ஒருவர், மற்றும் சினிமா துறையிலே கோவை சரளா அவர்களும் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் படிக்க வைக்கப்பட்டவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். 1977ஆம் ஆண்டு முதல் 3 முறை முதலமைச்சராக பதவியேற்று தொடர்ந்து வெற்றியை பெற்று இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றியுள்ளார். டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்துள்ள திட்டங்களில் ஒரு சிலவற்றை இப்பொழுது உங்களுக்கு கூறுகிறேன். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி சத்துணவு திட்டம் என்று திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து கிராமங்களிலுமே கொண்டு வந்தார். இந்த சத்துணவு திட்டத்தின் மூலம் மக்களுடைய ஏழை எளியவர்களுடைய உடற்சத்துகள் கொஞ்சம் அதிகமாகி அவருடைய ஊட்டச்சத்து அதிகமானது. அது மட்டுமல்லாமல் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்து வந்தது. ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டம், தாய் சேய் நல விடுதி, இலவச சீருடை, இலவச காலணி, இலவசமாக பற்பொடி, இலவச பாடநூல் என்ற பல்வேறு திட்டங்களை டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தம்முடைய முதலமைச்சராக இருக்கின்ற பணிக்காலத்திலே திட்டங்களை தீட்டி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். 1981ஆம் ஆண்டு தஞ்சையிலே ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்து தமிழுக்கும் தொண்டாற்றியுள்ளார். நாடோடி மன்னன், நான் ஏன் பிறந்தேன் போன்ற ஒரு 2 நூல்களையும் எழுதி தமிழுக்கு தொண்டாற்றியுள்ளார். இந்த அளவுக்கு பல்வேறு விதமான பணிகளை செய்த டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றி நாமும் உயர்வோம், அவருடைய வழி நடப்போம். வாழ்க புரட்சி தலைவர் நாமம், வளர்க அவருடைய தொண்டு. பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.